ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா செடிங்களை பற்றி தான். வீட்டில் வளர்த்துட்ருக்க செடி பற்றி தான். இது குட்டி தோட்டமாகவே எங்கள் அம்மா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு செடினா ரொம்ப பிடிக்கும். ஃபுல் மெயின்டெனன்ஸாக அழகாக பார்த்துப்பாங்க செடியை. அதை பற்றி தான் வீடியோவாக போடலான்னு போட்டிருக்கோம். இப்போ இது ஃபுல் வீடியோவாக எல்லா செடியுமே எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒவ்வொரு செடியை பற்றி தனித்தனியாக ஷார்ட்ஸாக நான் போடுறேன். இப்போதைக்கு எல்லாத்தையுமே சும்மா கவர் பண்ணி ஒரே வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர் ஷார்ட்ஸில் ஒவ்வொரு செடியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்கிறேன்.